நாமத்தை மகிமை தேவையான கிருபைகளை வசதிகளை தந்தோடு இந்த செலுத்தி தாழ்மையான ஜெபத்தை எங்கள் ஜீவனம் நல்ல பிதாவே. பாடலாம். நாம் எப்போதும் நிர்மூலமாகாது இருப்பதும் கர்த்தருடைய சுத்த கிருபையே. இன்றைக்கு நம்மை தாங்கி நம்மை நடத்துவது அவருடைய கிருபை. அதனால் இந்த பாடலை நம்ம பாடி ஒரே ஒரு 2 ஸ்டாண்ட்ஸ் மாத்திரம் நம்ம பாடி நம்ம வந்து ஆண்டவருடைய வசனத்தை ஒன்று வாசித்து ரிப்பன் கட் பண்ணலாம். தேவ கிருபை என்று உள்ளதே, அவர் கிருபை என்று உள்ளதே, அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்று ஆர்ப்பரிப்போம். தேவ கிருபை என்று உள்ளதே, அவர் கிருபை என்று உள்ளதே, அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்று ஆர்ப்பரிப்போம். நெருக்கப்பட்டும் மழிவிடாமல் கர்த்தர் நம்மை காத்ததாலே, நெருக்கப்பட்டும் மழிவிடாமல் கர்த்தர் நம்மை காத்ததாலே, அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே, அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே, தேவ கிருபை என்றும் உள்ளதே, அவர் கிருபை என்றும் உள்ளதே, அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்று ஆர்ப்பரிப்போம். ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் என்றென்றும் நம்மோடு கூட இருக்கிறவர், வாக்கு மாறாதவராக இருக்கார். இந்த நேரத்திலும் ஆண்டவருடைய வசனத்தை நம்ம வாசித்து நம்ம ஜெபிச்சு அதை விளக்கம் சொல்கிறதுக்கு நேரம் இல்லை, எல்லாமே ஆல்ரெடி டைம் இஸ் அப். ஸோ நேரம் கடந்து போகிறதுனால வில் ரீட்ஸ் சம் பைபிள் வர்சஸ். ஆண்டவருடைய வசனங்களை வாசித்து நம்ம ரிப்பன் கட் பண்ணலாம். நீதிமொழிகளின் புஸ்தகம் 16வது அதிகாரம் 3வது வசனத்தில். நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 3வது வசனம். உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகளை உறுதிப்படும். ஆமென். ட்ரஸ்டிங் இன் காட். ஆண்டவரை நாம் சார்ந்து கொள்வது சகலத்திலும் மனித யோசனைகள் அல்ல, அதற்கும் அப்பால் தேவன் நம்முடைய புத்திக்கு மேலான ஒரு காரியங்களை அவர் நம்மை கொண்டு அவர் செய்கிறவராக இருக்கிறார். அதனால ஆண்டவருடைய யோசனைகளை நம்ம சார்ந்து நிற்கணும். எல்லா விதத்திலையும் நம்முடைய அனுபவங்களை தூரம் நிற்க வச்சிடணும். நமக்கு நிறைய அனுபவம் இருக்கலாம், நமக்கு நிறைய பிஸ்னஸ் டாக்டிக்ஸ் இருக்கலாம், நிறைய நாலேஜ் இருக்கலாம், அதை குறித்து நிறைய அறிவு இருக்கலாம். ஆனால் இது எல்லாவற்றையும் தாண்டி ஆண்டவருடைய ஆலோசனைக்காக நம்ம காத்திருக்கும் போது கர்த்தர் நம்முடைய செயல்களை அவர் வாய்க்க செய்கிறவராக இருக்கிறார். நீதிமொழிகள் 22-29 வாசிங்க. தன் வேலை ஜாக்கிரதையா இருக்கிறவன் நீ கண்டால் அவன் நீசருக்கு முன்பாக நில்லாமல் ஜாக்கிரதைக்கு முன்பாக ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான். ஆண்டவருடைய வார்த்தை ரொம்ப அழகா சொல்லுது. தன் வேலையில் ஜாக்கிரதையா இருக்கணும். ஏதோ நம்ம காரியத்தை ஆரம்பிச்சோம், நம்ம காரியத்தை விட்டோம் அப்படின்றதுலாம் கிடையாது. அதில் ஒரு கண்ணும் கருத்தோடு நம்ம அந்த காரியங்களை செய்யும் பொழுது, தட் மீன்ஸ் அது ஆண்டவருடைய வசனத்தில் என்ன சொல்ல வருதுன்னா ஹார்ட் ஒர்க். யோபின் புஸ்தகத்தில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்றது, ஒரு கடின உழைப்பாளி ஆளுகளை கூட வற்றி போக பண்ணுவான். இந்த ஹார்ட் ஒர்க் எந்த ஒரு தொழிலில், எந்த ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு வேலை ஸ்தலமாக இருந்து பொறுப்பாக இருந்து நம்ம ஹார்ட் ஒர்க் நம்ம பண்ணும் பொழுது மாத்திரமே தேவன் நம்முடைய பாத்திரங்களை நிறைக்கிறவராக இருக்க. நம்ம நேரத்தையும் காலத்தையும் வீணாகிட்டு நம்ம ஆண்டவரை ஆசீர்வதிக்கல என்ற ஆண்டவர் ஆசீர்வதிக்கு பிரியமுள்ள தேவனாக இருக்க. நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் அதில் கருத்தாக இருந்து நம்ம கடினமாய் நம்ம உழைக்கும் பொழுது நிச்சயமாக நூறத்தனையான ஒரு பலனை கொடுத்து தேவன் நம்மை ஆசீர்வதித்து அவர் நம்மை நடத்துவார். இந்த வேளையில் கூட நீங்கள் நிறைய பேர் வந்திருக்கீங்க. நம்ம எல்லாருக்குமான ஒரு வசனம் தான் இது. நம்ம எப்பொழுதுமே நம்ம செய்கிற காரியங்களில் நம்ம கடின உழைப்போடு நம்ம பிரயப்படும் போது அது படிப்பானாலும் சரி, வேலையானாலும் சரி,
மற்ற எந்த ஒரு காரியமானாலும் சரி தேவனை முன்னிறுத்தி நம்ம படுகிற எல்லா பிரயாசங்களிலும், அதனால ஆண்டவர் வாக்குத்தத்தமாக சொல்ற வசனம் என்னன்னா, உன் கையின் பிரயாசத்தை நான் ஆசீர்வதிக்கிறேன், உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய். அப்போ என்னுடைய கைகள் வேலை செய்யாம, என்னுடைய பிரயாசங்கள் ஒரு காரியத்தில் இல்லாமல் நம்ம எந்த ஒரு மேன்மையும் பார்க்க முடியாது, எந்த ஒரு லாபத்தையும் நம்ம பார்க்க முடியாது. இந்த வெரி வெரி இம்பார்ட்டன்ட், ரொம்ப முக்கியமான ஒரு காரியம் என்னுடைய பிரயாசம், என்னுடைய பங்கு. இந்த காரியங்களில் நம்ம முழு கவனமாக இருந்து நம்ம செய்யும் பொழுது, நம்ம ஆண்டவரை சார்ந்து நம்ம செய்யும் பொழுது, என்னுடைய யோசனைகள்லாம் ஆண்டவருடைய சமூகத்தில் வைத்து நான் அவரை சார்ந்து நான் செய்யும் பொழுது கர்த்தர் சகல விதமான காரியத்தில் நம்மை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, இந்த வேலைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நேரத்தில் கூட நாங்கள் யாவரும் ஆண்டவரே இந்த இடத்துல கூடி வந்திருக்கோம் சுவாமி. இந்த வார்த்தை சொல்லுகிறபடி என்னுடைய சந்தோஷத்துக்குள்ளாய் நீ பிரவேசி என்ற உமது வார்த்தையின்படி கர்த்தாவே, இப்பொழுது இந்த சகோதரனுடைய இந்த குடும்பத்தினுடைய சந்தோஷத்துக்குள்ளாக நாங்கள் கூட ஆண்டவரை கலந்திருக்கிறோம் சுவாமி. ஆண்டவரை, இந்த கடையை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். இங்கே யாவரும் ஆண்டவரை ஒருமனப்பட்டு ஆண்டவரை சகலத்திலும் ஆண்டவரை பெருக இடம் கொள்ளாமல் பெருக கர்த்தரை ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவர் விசேஷமாக திரவராஜுக்கும் அவருடைய மனைவிக்கும் இந்த பிள்ளைகளுக்கும் ஆசீர்வதி சுவாமி. ஆண்டவரை, கர்த்தரால் வரும் சுதந்திரமாய் ஆண்டவரே இந்த காரியத்தை நாங்கள் ஆண்டவரை ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர், நீங்கள் ஜெபத்தை நீர் கேட்டதற்காக மகிழ்ச்சி துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே. என் ஆத்துமாவே என் கர்த்தரை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல ஆமென். ஆண்டவரே, கர்த்தாவே, உண்மையை சார்ந்து நிற்கிறோம். தேவரே, எல்லாவற்றையும் திருக்கரத்தில் ஒப்படைக்கிறோம். ஆண்டவரே, எங்களை நீர் ஆண்டவரே இந்த பூமியில் சிருஷ்டித்து கர்த்தாவே நீ சகலத்தை எங்களை மென்மையாக வைத்ததற்காக உங்களுக்கு சொல்லுங்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு திருக்குமாரனாக இயேசு கிறிஸ்துவை எங்களுக்காக நீ கையளித்திர அதற்காக உங்களுக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. தகப்பனை எந்த இடத்திலும் ஆண்டவரை மனப்பூர்வமாக இந்த ஆண்டவரே இந்த கடை உமது கரங்களை ஒப்படைக்கிறோம். ஆண்டவரே, அந்த சிறு பையன் எப்படி ஆண்டவரே அந்த சுவாமி தன் கையில் இருந்த ஆண்டவரே அந்த 2 மீடியம் 5 அப்பத்தையும் உமது கரங்களை கொடுத்து 5000 பேர்களுக்கு ஆசீர்வாதமாக கொடுத்து கர்த்தர் கிருபை செய்தீரே, அதே போல இந்த இடத்துல கூட கர்த்தருடைய பிரசன்னம் இருப்பதாக ஆண்டவரே. எல்லாவற்றுக்கும் மேலாக ஆண்டவரே ஒரு திறந்த மனமும் ஆண்டவரே ஒரு நல்ல ஒரு அன்பான ஒரு உபசரிப்போடு இருந்து இந்த கடையை ஆண்டவரே ஒரு மாதிரி கடையாக இங்கே இருக்கிற எல்லா மக்கள் மத்தியில் ஒரு சாட்சியுள்ள ஒரு ஆண்டவரே ஒரு கடையாக இருக்க கர்த்தர் கிருபை செய்யும். இந்த இடத்துல வேலை செய்வர்களுக்காக ஜெபிக்கிறேன், இதை நடத்துவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஏற்ற ஞானத்தை கொடுத்து கர்த்தர் ஆசீர்வதி. எல்லா துதியும் கனம் மகிமை உமக்கே செலுத்தி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த இடத்தை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இயேசுவின் நாமத்தில் பிதா. ஆமென்.
ಭಾಗದಲ್ಲಿರುವ ಗ್ರ್ಯಾಂಡ್ ಸಿಟಿ ಬ್ರೈಟ್ ಕಲೆಕ್ಷನ್ ಲೇಡೀಸು ಹಾಗೂ ಕಿಡ್ಸ್ ವೇರ್ ಇವತ್ತು ಬೆಳಿಗ್ಗೆ 12ವರೆಗೆ ಸ್ಟಾರ್ಟ್ ಆಗಿದೆ. ಅದರ ಮಾಲಕರು ರಾಜ್. ಎಲ್ಲರೂ ಬಂದು ಸಹಕರಿಸಬೇಕು. ಎಲ್ಲ ನಮ್ಮಲ್ಲಿರುವಂಥ ಎಲ್ಲ ಐಟಮ್ಗಳಿದೆ, ಮಕ್ಕಳಿಗೆ ದೊಡ್ಡವರಿಗೆ ಎಲ್ಲರಿಗೂ ಕೂಡ ಇದೆ. ಬಂದು ಸಹಕರಿಸಬೇಕು. ಇವತ್ತಿನ ದಿನ ನಮ್ಮದು ಅಂಗಡಿ ಓಪನ್ ಆಗಿದೆ. ಮಕ್ಕಳದು ಮತ್ತು ಲೇಡೀಸದು ಎಲ್ಲ ಐಟಮ್ ನಮ್ಮ ಹತ್ರ ಇದೆ. ಸ್ಯಾರೀಸು ಮತ್ತು ನೈಟಿ ಮತ್ತು ಇನ್ನರ್ ಐಟಮ್ಸ್ ಎಲ್ಲ ಐಟಮ್ ನಮ್ಮ ಹತ್ರ ಇದೆ. ಎಲ್ಲರೂ ಬನ್ನಿ, ಎಲ್ಲರೂ ಬರಬೇಕು. ಗ್ರ್ಯಾಂಡ್ ಸಿಟಿ ತೊಕ್ಕೊಟ್ಟಲ್ಲಿ ಗ್ರ್ಯಾಂಡ್ ಸಿಟಿಯಲ್ಲಿ ನಮ್ಮದು ಅಂಗಡಿ ಹೆಸರು ನ್ಯೂ ಬ್ರೈಟ್ ಕಲೆಕ್ಷನ್. ಎಲ್ಲರೂ ಬನ್ನಿ. ಥ್ಯಾಂಕ್ ಯು. ತೊಕ್ಕೊಟ್ಟು ಹೃದಯ ಭಾಗದಲ್ಲಿರುವ ಗ್ರ್ಯಾಂಡ್ ಸಿಟಿ ಎಂಬ ಬಿಲ್ಡಿಂಗ್ನಲ್ಲಿ ಬ್ರೈಟ್ ಕಲೆಕ್ಷನ್ ಲೇಡೀಸ್ ಆ್ಯಂಡ್ ಕಿಡ್ಸ್ ವೇರ್ ಅಂತ ಓಪನ್ ಆಗಿದೆ. ಸೊ ಎಲ್ಲರೂ ವಿಸಿಟ್ ಮಾಡಿ. ಇಲ್ಲಿ ಎಲ್ಲ ಥರದ ಕ್ಲೋದಿಂಗ್ಸ್ಗಳು ಅವೈಲೇಬಲ್ ಇದೆ. ಸಾರೀಸ್, ಇನ್ನರ್ಸ್, ಕಿಡ್ಸ್ ವೇರ್, ಲೇಡೀಸ್ ವೇರ್ ಎಲ್ಲನೂ ಇದೆ. ಸೊ ಎಲ್ಲರೂ ಬಂದು ವಿಸಿಟ್ ಮಾಡಿ ಸಹಕರಿಸಬೇಕಂತ ಕೇಳ್ತೇನೆ.